நிர்மூலமானவைகளை கட்டுகிறவர் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிற தேவன் என்றும் இந்த மாதத்திலே நாம் நம்முடைய தேவனை அறிந்து கொள்வோமா? எசேக்கியேல் 36:36 கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்தேன் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கை நிர்மூலமானதென்றும் பாழாய் போனதென்றும் கலங்கி கொண்டிருக்கிறோமா? மனுஷர் கைவிட்ட சூழ்நிலையில் இருக்கிறோமா? நம்பிக்கையே இல்லை, எல்லாம் அற்று போயிற்று என்ற நிலைமையில் இருக்கிறோமா? நம்முடைய தேவன் நிர்மூலமானவைகளை கட்டுகிறவர், பாழான நிலத்தை பயிர் நிலமாக்குகிறவர் என்று வேதம் சொல்கிறது. தரைமட்டமானதையும் திரும்ப அவரால் கட்ட முடியும். அவர் கட்டினால் அதை ஒருவனும் அசைக்க முடியாது. அவர் ரீபில்டர், அவர் ஒரு ரீபில்டர். பிடுங்கி போடப்பட்டதையும் அவர் மறுபடியும் விளைய செய்கிறவர். அவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுகிறவர். மனுஷன் நினைக்கிறான் அது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, முற்றிலும் விழுந்து போன மறந்து போன தாவீதின் கூடாரத்தை பூமியில் ஒருவனும் ஒருபோதும் மறக்க முடியாத படிக்கு, விழப்பண்ண முடியாத படிக்கு அந்த அடிமரத்திலிருந்து தாவீதின் வேராய், ஈசாயின் அடிமரத்திலிருந்து தாவீதின் வேராய் இயேசுவை துளிர்க்க பண்ணினவர். நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் விழுந்து போச்சு, எதெல்லாம் மறந்து போச்சு, ஒன்றுமில்லாமல் போயிருச்சுன்னு நினைக்கிறோமோ, கர்த்தர் மனுஷரால் கூடாததை அவர் செய்து காட்டுகிற தேவன். பிடுங்கி போட்டதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுகிற தேவன், இடித்து போட்டதை திரும்பவும் கட்டுகிற தேவன் நம்முடைய தேவன். யோபுல பார்க்கிறோம் 14:7-9 வரைக்கும் வெட்டி போட்ட மரத்தை திரும்பவும் தழைக்க செய்கிறவர். அதன் வேர் பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல ஒரு புதிய சாப்லிங் போல அதை திரும்பவும் கிளை விட செய்கிறவர் நம்முடைய தேவன். புதிதாய் நாட்டப்பட்ட விருட்சத்தை போல ஓங்கி வளர செய்ய அவரால் முடியும். சங்கீதம் 11 முழுவதும் நம்ம பார்த்தோம்னா, அதாவது நீதிமான்களின் அஸ்திபாரங்களை நிர்மூலமாக்குகிறதுல துன்மார்க்கருக்கு அவ்வளோ இஷ்டம். நிறைய பேர் தங்களுடைய வார்த்தைகளினாலும் செய்கைகளினாலும் பலவிதமான அவங்களுடைய திட்டங்களினாலும் நீதிமான்களின் அஸ்திபாரங்களையும் அசைத்து நிர்மூலமாக்க நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களையும் பார்க்கிறார், இவர்களையும் பார்க்கிறார். அவங்க ஒன்னும் மறந்துட்டாங்க, கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்துல இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவங்கள குழி பறிக்கிறவங்களை வெறுப்போட பார்க்கிறார். நிர்மூலமாக்குகிற நம்மை, நம்முடைய இருதயத்தை அவர் சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார், கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் நீதி செய்வார். வேதம் அதிலேயே சொல்லுகிறது 11ஆம் சங்கீதத்தில் அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. நிச்சயமாய் அவர் நீதி செய்கிற தேவன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் முகத்தை நம்ம மேல, அவருடைய முகம் பார்க்குமானால் கண்டிப்பா நம்ம மேல அவர் பிரகாசிக்க பண்ணுவார், கிருபையாய் இருப்பார். அவருடைய முகத்தை நம்ம மேல பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானத்தை, பூரண சமாதானத்தை, அவருடைய சமாதானத்தை, உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. நம்ம அதையாவது இருக்க உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, உலகம் தருகிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஸோ நம்ம யார்கிட்டையும் போய் சண்டை போட வேண்டாம், நம்மளை நாமளே நொந்து கொள்ளவும் வேண்டாம். நாம் இழந்தவைகளை, நாம் இழந்த குடும்பத்தை, நாம் இழந்த நம்முடைய சரீர சுகத்தை, நாம் இழந்த நம்முடைய சொத்து, நம்முடைய வேலையா இருக்கட்டும், நம்முடைய சமாதானமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், கர்த்தர் அதை திரும்பவும் அவரே கொண்டு வருவார். அவரே திருப்பி கொண்டு வரும் பொழுது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவரை நோக்கி பார்த்தா கண்டிப்பா அதுல பிரகாசம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். மனுஷனுடைய ரத்தத்தை சிந்துகிறவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்படும் என்று சொல்லிதான் வேதம் சொல்கிறது. நம்ம நினைக்கிறோம் பட்டயத்தை எடுத்துட்டாங்களே, ஓங்கிட்டாங்களே, வெட்டிட்டாங்களே. வேதம் சொல்லுகிறது அவங்கதான் அதனால விழுந்து போவாங்க, அவங்களுக்கு தான் அது கேடாய் முடியும் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. வெட்டப்பட்ட மல்கூசின் காதை திரும்ப ஒட்டின தேவனுடைய பிள்ளைகள் நாம. எரேமியா 24:6 வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து அவர்களை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணி அவர்களை கட்டுவேன், அவர்களை இடிக்க மாட்டேன், அவர்களை நாட்டுவேன், அவர்களை
பிடுங்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவர் கட்டுகிறவரும் நாட்டுகிறவருமாய் நமக்கு இந்த மாதத்துல வெளிப்படுவாராக. அவர் என்ன செய்வாராம், அதெல்லாம் அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யும் பொழுது நம்மை சுற்றிலும் இருக்கிற மீதியான ஜனங்கள் நம்ம இன்றைக்கு வேடிக்கை பார்த்து நம்ம போயிட்டு இருக்கிற கஷ்டங்களை நாம நிர்மூலமானோம், பாழாய் போனோம் என்று பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கர்த்தர் திரும்ப கட்டுகிறவர் என்றும் கர்த்தர் பயிர் நிலமாக்குகிறவர் என்றும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை விட மேலானதாய் கர்த்தராகிய நான் இதை செய்தேன், நானே இதை செய்தேன், நானே இதை சொன்னேன், நானே இதை செய்தேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தர் சொன்னது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி அழகு பார்க்கிற தேவனுடைய கரத்துல நாம் கொடுப்போம். கர்த்தர் தாமே நிச்சயமாய் நம்ம இந்த மாதத்துல ஆசீர்வாதமாய் சாட்சிகளாய் அவர் நிறுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.